டேய் மாமா, எப்போதும் நோ பார்க்கிங் எதுக்குடா போடுவாங்க? நோ பார்க்கிங் எதுக்கு போடுவாங்க? அந்த இடத்துல எந்த ஒரு வாகனமும் நிறுத்தக்கூடாதுங்கிறதுக்காக போடுவாங்க. சரிடா, நோ பார்க்கிங் அதுக்காக போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இது எதுக்காக போட்டிருக்காங்க? இங்கே எந்த குறியும் வந்து நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக போட்டிருக்காங்களா? அப்படியே இருந்தாலும் எங்கள் தலைக்கு தில்ல பார்த்தியா? டேய் மச்சான், வீட்டில் இருந்து போர் அடிக்குதுன்ட்டு ஒரு டிவி ஒன்று வாங்கினேன்டா. டிவி வாங்கியாச்சு, சரி அதை வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமேன்ட்டு சரி நல்லா ஒரு ஸ்டாண்ட் வாங்கலாம்ட்டு போனேன்டா. ஸ்டாண்டோட ரேட்டு 2000 சொல்கிறாங்க. இப்போ 2000 கொடுத்து நான் ஸ்டாண்ட் வாங்க மச்சான். என்னடா ஒன்றாங்க? யாரு? டேய் மாமா, வீட்டில் ஒரு ஃபேன் ஒன்று மாட்டினேன்டா. நேற்று தான் வாங்கினேன். புது ஃபேன் தான்டா. நான் வாங்கி மாட்டினதுலேருந்து சுத்தவே மாட்டேங்க. என்னன்னு தெரியலடா. எங்க காமி? ஃபேனு தானே, இரு இப்போ சுத்தும் பாரு. இப்போ போடுற சுவிட்சை. டேய் மச்சான், எங்கே போனாலும் இந்த களவணிப்பு எங்கள் தொல்லை தாங்க முடியலடா. நல்லா தான் மச்சான் வீடை பூட்டிட்டு போனேன், அப்படியே எவனும் வந்து வீட்டில் வந்து திருட்டு போயிட்டான்டா. அது எப்படின்னு தான் எனக்கு தெரியல. நான் நல்லா பூட்டை போட்டு போனேன். கதவு கொஞ்சம் காஸ்ட்லியான கதவாக இருக்கும் போல, யாராலையும் ஒட்டைக்கவே முடியாது போல. டேய் மாமா, என்னடா அந்த பூனையோட பார்வையே சரியில்லை. என்னடா கொஞ்சம் ஜூம் பண்ணி பாரு. டேய், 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 டேய். டேய் மச்சான், வீட்டுக்குள்ளே தீயறியா? ஃபயர் ஆஃப் பண்ணுறது எங்கடா? டேய் மாமா, நல்லா பாடுறா. எரியுறதே அதான்டா எரியுது. டேய் மச்சான், அந்த ஃபோட்டோவை பார்த்தா உனக்கு என்னடா தோணுது? என்ன தோணுது? யானை பக்கத்துல எலிய நிக்க வச்ச மாதிரி இருக்கு. டேய், ஸ்ட்ராங்காக இருக்கணும் தானடா அதை செயினை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அதில் ஓட்டு கீரை போட்டு கட்டி வச்சுருக்கடா. டேய், உங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, போங்கடா. டேய் இதாம பொண்ணு, உனக்கு இந்த கொடையை கையில் பிடிக்க முடியலையா? அதுக்கு ஒரு இதா? நீங்கள்லாம் எங்கே இருந்துமா வரீங்க? உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த புது புது ஐடியாலாம் கிடைக்கி? வேற லெவல் மாஸ். அது ஒன்றும் இல்லை, ஃப்ளைட்டுக்கு கொரோனா அறிகுறி இருந்திருக்கும் போல. அதான் மாஸ்க் போட்டுட்ருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. என்னடா மச்சான், ஐஸ்கிரீமை ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் 2 ஐஸ்கிரீமாக இருக்கு. டேய் மச்சான், நல்லா பாடுறா. பொண்ணா அது? ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு, பார்த்து கன்ஃபியூஷன்ல அடிச்சிட போகிறான். நான் சொல்லலை நம்ம பையங்க கொஞ்சம் அறிவாளின்னு.